ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் 28. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இன்றைக்கி மஷ்ரூம் ரெசிபி தான் காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள். ஸோ பார்த்துட்டே இருங்க. இது உள்ளே நீங்கள் முழுசாகவே கூட போடலாம், கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி கூட போடலாம். ஆனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிகாஸ் உள்ளே ஒரு ஃபிஷ்ஷில் கீல்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி இதில் கூட இருக்கும். ஸோ நிறைய பேர் அது போடாத சமைப்பாங்க, பட் எனக்கு பிடிக்காது. அது பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் நான் கட் பண்ணி இதுமாதிரி தான் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன் பாருங்கள். இங்கே எல்லாம் நம்ம ஆனியன் கட் பண்ணியிருக்கோம், கேப்சிகம், க்ரீன் சில்லி, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணேன். ஸோ பாருங்கள், இங்கே நல்லா எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சு. இனிமேல் நம்ம ஃபஸ்ட்டு கார்லிக் ஆட் பண்ணிடலாம். பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கார்லிக் ஆட் பண்ணலாம், அப்புறம் ஜிஞ்சர் ஆட் பண்ணலாம். அது பிறகு நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிட்டோம். இனிமேல் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இனிமேல் நம்ம ஆனியன், கேப்சிகம், க்ரீன் சில்லி அதை தான் ஆட் பண்ண போகிறோம். மஷ்ரூம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பசங்க நார்மல் சாப்பிட்லன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாத அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நான் சைனீஸ் ஸ்டைலில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். சால்ட் ஆட் பண்ணிடுறேன். இனிமேல் நம்ம சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் தான் இதில் ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணுவோம். வினிகர் ஆப்ஷனல் இருக்குது. நான் கொஞ்சமாக போட்டுருக்குறேன். உங்களுக்கு போட்டுறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். டொமேட்டோ சாஸ் போடுற பாருங்கள். இது மாதிரி பவுச்சில் 3 பவுச் போட்டேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் நம்ம வைக்கிறதுக்கு விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சு நான் சர்வ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருந்தால் கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பி ஒரு புது ரெசிபி எடுத்து வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.